ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நான் பார்க்க போகிறோம் நம்மளுடைய ஒயிட் கலர் டேட்டா கேபிள் எப்படி க்ளீன் பண்ணுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏதோ ஒரு ரீசனால் பார்த்திங்கன்னா நம்மளுடைய டேட்டா கேபிள் பார்த்திங்கன்னா yellowish-ஆக இருக்கும். அதை ஜஸ்ட்டு டெட்டாயில் வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணலாம், அல்லது நீங்கள் சானிடைசர் வச்சு க்ளீன் பண்ணலாம். பிகாஸ் ஏன் டெட்டாயில் சானிடைசர் யூஸ் பண்ண சொல்கிறேன்னா, இதில் கெமிக்கல் இருக்கும், ஈஸியாக க்ளீன் ஆகும். ஜஸ்ட் நான் இதை என்னுடைய ஹேண்ட்லேயே ட்ராப் பண்ணிக்கிறேன். ட்ராப் பண்ணிவிட்டு நான் இந்த கேபிளை லைட்டாக தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு 1 மினிட் நல்லா க்ளீன் பண்ணி பாருங்கள். ஸோ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு காட்டன் கிளாத் இருந்தால் அதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் காட்டன் கிளாத் வச்சு க்ளீன் பண்ணுறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கின ஒரு கேபிள் நான் இப்போ தான் க்ளீன் பண்ணுறேன். ஸோ அதனால் இப்படி தெரியுது. ஸோ நான் ஆல்ரெடி என்னுடைய நியூ கேபிள் செக் பண்ணி க்ளீன் பண்ணி பார்த்தேன். ஈஸியாக சூப்பராக க்ளீன் ஆச்சு. ஸோ இதோட ரிசல்ட்டை நீங்களே பாருங்கள். எனவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹேவ் எ நைஸ் டே. பை பை. டேக்